நான் இப்ப இந்த சாட்ல நான் உங்களுக்கு அந்த லிங்க் சாரி ஸோ இதுதான் யூடியூப் லிங்க். நேத்து இது கூட நான் வந்து போட்டிருக்கேன். நான் அதை வந்து நான் ஐ வில் ஷேர் த பிளேலிஸ்ட். இது இந்த செஷன் முடிஞ்ச உடனே ஐ வில் ஷேர் த பிளேலிஸ்ட் ஸோ தட் எல்லா வீடியோஸும் அதுலயே வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகே, அது இந்த லிங்க் குரூப்ல போட்டாச்சா? தேங்க்யூ பிரபு. ஓம் நமோ பகவதே. Yesterday I think day before yesterday I got appreciation from Prabhuji regarding the advanced team நம்ம level 2 because 50 people are consistently attending the classes அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார் ஆக்சுவலி. Then he was praising the Tamil இத பத்தி. So I think I want to take it up with the same spirit to level 3 and level 4. நீங்க எல்லாரும் கூட பக்தி சாஸ்திரி அந்த இது வந்து முடிச்சிட்டீங்கன்னாக்கா தட் வில் பி த நாளைக்கு ஃபியூச்சர்ல வந்து ஒரு ப்ரீச்சரா ஆகிறதுக்கான ஒரு சர்டிபிகேட் ஆக்சுவலி. ஸோ நீங்க ஒரு டீச்சர் ஆகணும் பகவத்கீதையிலனாக்கா தட் இஸ் அ மேண்டேட்டரி திங். பக்தி சாஸ்திரி வந்து பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நீங்க 16 ரவுண்ட்ஸ் வரைக்கும் வருவீங்க. இப்ப 4 இந்த லெவல் 2 முடிக்கிறதுக்குள்ள நீங்க வந்து 4 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கணும். அடுத்து லெவல் 3க்கு வந்து மினிமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 ரவுண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா 8 ரவுண்ட்ஸ் லெவல் 3 முடிக்கிறதுக்குள்ள. 8 ரவுண்ட்ஸ் முடிச்சா 8 ரவுண்ட்ஸுக்கு நீங்க எலிவேட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாஸ்திரிக்கு பக்தி சாஸ்திரிக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து 16 ரவுண்ட்ஸ்க்கு வந்து சேருவீங்க. ஸோ திஸ் இஸ் ஹவ் ஆக்சுவலி இந்த இது ஒரு குரு வேணும். நிறைய பேருக்கு குரு வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ வி நீட் டு கோ அண்டர் எ ஷெல்டர் ஆஃப் எ குரு அப்படின்னா ஒரு இனிஷியேஷன் 2 levels ஆஃப் இனிஷியேஷன் வில் பி தேர். ஸோ நீங்க இந்த லெவல்ல முடிச்சுட்டு நீங்க வந்து 3rd லெவல் பண்ணிட்டு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த இனிஷியேஷனுக்கான ஒரு இது வந்து பிரபுஜி வந்து எப்பன்றது வந்து கிளியரா கம்யூனிகேட் பண்ணுவாரு. ஸோ அந்த ப்ரோக்ராம்க்கு இது பண்ணிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இனிஷியேஷன் டேக்கிங் த ஷெல்டர். அதுக்கப்புறம் வந்து நீங்க those who want to take யாராவது வந்து தீட்சை வாங்கிக்கணும் செகண்ட் அந்த இது பண்ணணும்னு நினைக்கிறவங்க they can go, otherwise we can continue like this. ஸோ இந்த இது வந்து ஏன்னா we need to take some shelter இல்லைங்களா? பகவானை தான் நம்ம ப்ரே பண்றோம். ஆனா ஒரு குரு கீழே இருந்து போகும்பொழுது நமக்கு வந்து அந்த மார்க்கமே வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. வில் பி மோர் சேஃபர் சைட் இன் டூயிங் த திங்ஸ். எல்லாமே கைடன்ஸோட நம்ம போவோம் நம்ம. ஸோ அதனால தட் வில் பி த இந்த 50 people வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல எத்தனை பேர் வந்து அந்த மார்க்கத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ பகவானுடைய கருணை பிளஸ் உங்களுடைய எஃபர்ட் இது எல்லாமே இருக்கணும். ஸோ இது எல்லாமே சேர்த்துதான். ஸோ தட் இஸ் நத்திங் கம்பல்சரி. இங்க செகண்ட் இனிஷியேஷன் இஸ் பியூர்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய விருப்பம். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க யூ ஹாவ் டு பி அண்டர் எ ஷெல்டர் ஆஃப் சம்படி. இப்ப குருவே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு குரு தேவை. அதுக்காக தான் இது. ஸோ வி ஹாவ் டு அப்பதான் நமக்கு கைடன்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ நாம இன்னைக்கு வந்து வி ஹாவ் டு கோ ஃபர்தர். அந்த 4th சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாதி முடிச்சிருக்கோம் இல்லையா? அது முடிச்சுட்டு நம்ம வில் என்டர் இன்டு த ஓகே. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பிரசாதம் பேசிக்கலி இந்த சாப்டர் நமக்கு என்ன சொல்றதுன்னாக்கா we need to have a devotee association. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதாவது கர்மியாகவோ ஞானியாகவோ கடைசி வரைக்குமே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து நமக்கு வந்து முழுமை அடைவது கிடையாது. நம்ம இந்த பிறவினுடைய பயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் அடைவதுதான் நம்ம பிறவி பயனே. அந்த கதிக்கு போகணும்னா நமக்கு வந்து பக்தி இருந்தா மட்டுமே போக முடியும். எந்த ஞானியா இருந்தாலும் சரி,
கர்ம யோகியா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்துல நம்ம வந்து மேல போனாதான் we'll be able to we need to end in that பக்தி. ஸோ நம்ம முன்னாடி கூட பார்த்துருக்கோம், கர்ம யோகில இருந்து பக்தி யோகி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து ஞான யோகியா இருந்தாலும் பக்தி யோகத்துக்கு போனாதான் பகவான் கிட்ட போக முடியும். அதே மாதிரி அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல கூட மனதை வந்து கட்டுப்படுத்தி அந்த தியானத்துல போறவங்க அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா பக்தியில தான் வந்து திளைத்து விட்ட பிறகுதான் வந்து அந்த பிரம்ம நிலைக்கு வந்து அவங்களால அடைய முடியும். சில பேருக்கு எனக்கு இந்த ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாமே எனக்கு தெரியாது, ஒன்லி பக்தி மட்டும்தான் தெரியும் அப்படின்ட்டு பகவானுடைய கைங்கரியத்துல வந்து முழுமையாக ஈடுபடுபவர்கள் அவங்களும் வந்து பகவான் கிட்ட போறாங்க ஆக்சுவலி. So people should give up the company of called of yogis, ஞானிஸ் and கர்மிஸ். அதாவது வெறும் யோகி வெறும் கர்மிஸ் அந்த மாதிரியான இவங்களோட நம்மளுடைய அசோசியேஷன் இருந்தாக்கா அவங்க சரி நாம யாரு கூட இருக்கிறோமோ பேசிக்கலி அசோசியேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது எதுக்குன்னா நமக்கு தான் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறுவதற்கான ஒரு தடை ஆகிவிடும், அவ்வளவுதான். மத்தபடி அவங்க கெட்டவங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. அது இன்டென்ஷன் இஸ் இந்த பிறவி பயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து மோட்சகதிக்கு போகணும், மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்துல வந்து நம்ம மாட்டிக்க கூடாதுன்னா நாம ஃபாலோ பண்றவங்களும் சரி, நாம யாரோட அசோசியேட் பண்ணியிருக்கிறோமோ அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நேச்சர் இருந்தாதான் நமக்கு வந்து மேலும் முன்னேறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். அதுதான், அதனாலதான் நீங்க எல்லாருமே இந்த பக்தி விருஷா அந்த ஸ்டூடெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்வீஸ் லீடர், அதாவது பாத்தீங்கன்னா சர்வெண்ட் லீடர், அந்த இது வந்து நாங்க பண்ண போறது அதனாலதான். ஸோ வி ஹாவ் டு see that. ஸோ பீப்புள் ஷுட் கிவ் அப் த கம்பெனி. வெறும் இந்த வேதாந்தத்தை பற்றியே பேசுபவர்கள், ஸோ அதாவது அதுல வந்து வெறும் வறட்சியான ஒரு இதுதான் தத்துவங்கள், அதுல வந்து பக்தி கலந்தது எதுவுமே இருக்காது. அவங்களோட இருக்கும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பியூரிஃபிகேஷன் பேசிக் அதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அதாவது பியூரிஃபிகேஷன் இருக்காது, ஒன்லி ஞானத்தை மட்டும்தான் நம்ம ரிசீவ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஞானத்தை அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் நம்ம எங்கேயுமே பண்ண மாட்டோம். அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் எங்க பண்ணுவோம்னாக்கா பக்தியில போனா மட்டும்தான் நம்மளால வந்து பண்ண முடியும். ஸோ பாத்தீங்கன்னாக்கா பிகாஸ் தேர் அசோசியேஷன் கேன் பெனிஃபிட் நோ ஒன். அதாவது ஞானம் வேணா நம்ம விருது செஞ்சுக்கலாம், ஆனா அதை அப்ளை பண்ண வேண்டிய பொசிஷனுக்கு நம்ம போனோம்னா பக்தியில இருக்கிறவங்களோட இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து போக முடியும். ஒரு பியோர் டிவோட்டியோட அசோசியேஷன் இருந்தா மட்டும்தான். இஃப் ஒன் ரியலி வாண்ட்ஸ் டு அட்டைன் அ கோல் ஆஃப் ஹியூமன் லைஃப், நம்மளோட இலக்கு என்ன, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழினுடைய இலக்கு என்னன்னாக்கா கோ பேக் டு காட் ஹெட், அதுதான் நம்மளுடைய இலக்கு. அதாவது பகவானை பற்றி தெரிந்து கொள்வதுதான் நம்மளுடைய இலக்கு. இது எல்லாமே வந்து நம்மளுடைய டார்கெட். அதை புரிஞ்சிக்கவே நம்மளால முடியாது. ஈ ஷுட் அசோசியேட் வித் த டிவோட்டீஸ் ஆஃப் த கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட் பிகாஸ் இட் இஸ் த ஒன்லி மூவ்மெண்ட் தட் டீச்சஸ் ஒன் ஹவு டு டெவலப் த லவ் ஆஃப் காட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது நம்ம பிரேம பக்தி பண்ணணும்ன்றது வந்து டீச் பண்ணக்கூடிய ஒரு சம்பிரதாயம் வந்து நம்ம கிருஷ்ணா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இஸ்கான் மூவ்மெண்ட் ஆக்சுவலி. ஸோ இஃப் யூ ஹேவ் அன் அசோசியேஷன், ஏன்னா எல்லா சம்பிரதாயத்திலுமே பகவான் மேல அன்பு செலுத்தணும்னு தான் சொல்றது எல்லாருமே வந்து தே ஆர் டெல்லிங். பட் பிராக்டிக்கலா வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல இம்ப்ளிமெண்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா முதன்மையாக இருப்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இஸ்கான் மூவ்மெண்ட் தான். ஏன்னா டைரக்ட்லி யூ வில் பி ஏபிள் டு, அங்க வந்து எந்த வித்தியாசங்களும் பார்க்க மாட்டாங்க. யூ நீட் டு ஹேவ் தட் இஸ் மனசு இருக்கணும் நமக்கு. யூ நீட் டு ஹேவ் த மைண்ட் டு அப்ளை த அந்த அங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யறதுக்கான மனப்பக்குவம் இருக்கணும். பக்தி செய்யக்கூடிய அந்த ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்றதுக்கான நம்மளுடைய உறுதியான அந்த எண்ணங்கள் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருப்பவர்கள் நம்ம இந்த மூமெண்ட்ல போகும்பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மேலும் வந்து முன்னேறி செல்வதற்கான மார்க்கங்கள் கிடைக்கின்றது. ஸோ இது பியூர்லி நம்மளுடைய லைஃப் முன்னேற்றம் தான். ஸோ நம்ம எங்க இருந்தா நமக்கு வந்து இந்த வாழ்க்கையில வந்து நம்மளுடைய லைஃபை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நல்நிலையில எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கம் கிடைக்குமோ அந்த இதுல நம்ம அசோசியேஷனா இருக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஸோ irrespective of any சம்பிரதாயா, if you are having an opportunity to progress in that spiritual life, அதாவது 4 சம்பிரதாயங்களை வந்து பகவான் சொல்லி இருக்கிறதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம 4th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். நம்ம எந்த சம்பிரதாயத்துல இருந்தாலுமே அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா if you have the opportunity to grow in that, so you can go. But ISKCON has wide வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலயுமே வந்து பரவி இருக்கின்றது. அங்க வந்து எந்த பேதபாவமும் கிடையாது ஆக்சுவலி. ஸோ அங்க போனோம்னாக்கா we can take the shelter of a குரு. ஸோ அந்த இதுல நம்ம வந்து எலிவேட் ஆகி போகலாம். ஸோ ரிலிஜன் இஸ் த ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் ஆஃப் ஹியூமன் சொசைட்டி. ஸோ நமக்கும் அனிமல் சொசைட்டிக்கும், அதாவது ஹியூமன் சொசைட்டிக்கும் அனிமல் சொசைட்டிக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா நமக்கு 6 அறிவு, அதுங்களுக்கு எல்லாமே 5 அறிவு. நமக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விதிக்கப்பட்ட கடமைகள். ரிலீஜன்
மதம் என்பது நமக்கு உண்டு. மதம் எதை குறிக்கின்றது? மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை குறிக்கின்றது. தர்மம் என்பது என்ன? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது. அனிமல்ஸுக்கெல்லாம் விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாம் எதுவுமே கிடையாது, நமக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து we have a goal. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா it constitutes the distinction between the human society and the animal society. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். When a religious system develops and turns into love of God, it is successful. ஸோ பகவான் மீது நம்ம பிரேம பக்தியை நம்ம செலுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், then that system becomes successful. ஸோ பிரேம பக்தியை நம்ம எங்க செலுத்துகின்றோமோ that system is ஆல்ரெடி. ஸோ எந்த சம்பிரதாயத்திலையும் போனா கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தியை நம்மளால செலுத்துறதுக்கு நமக்கு ஒரு மார்க்கம் இருந்ததுனாக்கா கண்டிப்பா நம்ம வந்து சேரலாம், அது தவறு கிடையாது. ஆனா இஸ்கான் ஹேஸ் வைடர். ஏன்னா நிறைய இடங்கள்ல இப்ப பாத்தீங்கன்னாக்கா வேர்ல்ட் லெவல்ல நிறைய இடங்கள்ல வந்து டெம்பிள்ஸ், பிரபுபாதா இருக்கும்போது 108 டெம்பிள் தான் பண்ணார். இப்பெல்லாம் 1000 கணக்குல இருக்கு டெம்பிள்ஸ் ஆக்சுவலி. ஸோ தே ஹேவ் பாத்தீங்கன்னாக்கா தே ஹேவ் தேர் ஓன். ஸோ சின்னதா தான் அவங்க ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணி அங்கே வந்து பாத்தீங்கன்னா டெய்லி பஜன்ஸ் கீர்த்தன்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டே வரும்பொழுது தே ப்ரீச் த திங்ஸ். ஸோ அது பாத்தீங்கன்னாக்கா அங்கே வரக்கூடியவங்களோட சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா தே டெவலப். அதுக்கப்புறம் டொனேஷன்ஸ் வரும்போது ஒரு சின்ன டெம்பிள் ஃபார்ம் பண்ணக்கூடிய லெவலுக்கு வந்து தே எலிவேட். ஸோ அதனால இங்கேதான் அங்கதான்ட்டுலாம் கிடையாது, நிறைய இடங்கள்ல வந்து இஸ்கான் டெம்பிள்ஸ் இருக்கு ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா சாவை பும்சம் பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜா அஹைக்தூகே அப்ரதீஹதா யதாத்மா சுப்ரசாதிதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது என்ன சொல்லுதுனாக்கா இந்த சுப்ரீம் ஆக்குபேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுப்ரீம் அண்ணாலே பாத்தீங்கன்னாக்கா டிவைன் ரிலேட்டட் தான். அதாவது பாத்தீங்கன்னா பக்தி கலந்த ஆன்மீகம் கலந்தது. சோ அதுதான் வந்து தர்மம் என்பது நாம சொல்றோம். ஆஃப் ஆல் ஹியூமனிட்டி இஸ் தட் பை விச் மென் கேன் அட்டைன் டு loving devotional service in unto the transcendental Lord. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய இந்த பக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ், ஸோ பிரேம பக்தி. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம்னாக்கா we are getting transformed also. ஸோ கடவுளுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை உணரக்கூடிய தன்மைக்கு நாம வந்து கண்டிப்பாக செல்கின்றோம். Such devotional service must be unmotivated and uninterrupted in order to completely satisfy the self. நமக்கு மோட்டிவேஷன் எல்லாம் தேவையே கிடையாது. ஸோ பக்தி வந்து நமக்கு வந்து அதாவது when we are able to realize the பகவான் யாரு, நாம என்ன, இது எல்லாமே வந்து நம்மளால புரிஞ்சிக்க நிலைமைக்கு நாம போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி நம்மளை யாருமே வந்து ஊக்குவிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நாமளே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து we will start having the devotional service towards him. ஸோ அதுதான் அன்மோட்டிவேட்டட்னு சொல்றது. அதுக்குதான் அன்இன்டரப்டட், எங்கேயுமே வந்து நம்ம வந்து தடையாகி நிற்க மாட்டோம். ஸோ அங்கங்க அப்டக்கல்ஸ் வருது இல்லையா, அதெல்லாம் வந்தா கூட நம்ம அதை எதிர்கொண்டு நம்ம வந்து அந்த பக்தியில வந்து முன்னேறி செல்வோம். ஸோ இன் ஆர்டர் டு கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபை த செல்ஃப் என்பது இந்த ஆன்மா. ஆன்மாவுக்கு கண்டிப்பாக உணவு கொடுக்கணும். ஆன்மாவுக்கு என்ன உணவுனாக்கா பக்தி ஒண்ணுதான் நம்மளால கொடுக்க முடியும். தட் இஸ் த ஒன்லி திங் வி ஹாவ் டு கிவ் ஆஸ் அ ஃபுட். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து வி ஷுட் டூ த அன்மோட்டிவேட்டட் அண்ட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ். நமக்கு யாருமே வந்து நீ இந்த பக்தி சேவையை செய், அதை செய், இதை செய்யன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்ஸ் யூ ரியலைஸ்ட், அதாவது நமக்கு தெரிய வருது இல்லைங்களா, இப்ப வந்து பகவான் தான், அவர் தான் வந்து தேவர்களுக்கெல்லாம் தேவர், அனாதியானவர், இது எல்லாமே நமக்கு தெரிய வந்திருக்கும் பொழுது when we are able to accept the highest position of him, ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய பக்தி வந்து அவர் மேல வந்து எடுத்துட்டு போகணும். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. இது வந்து யாருமே சொல்லி கொடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we no need, we have to realize. அதாவது நமக்கு பிரவோச்சனம் எல்லாம் கேட்கும் பொழுது, அதாவது இந்த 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 மாதிரி இதெல்லாமே வந்து நம்ம வந்து சம்பாஷணைகள் எல்லாம் கேட்கும் பொழுது நம்ம வந்து அதனுடைய சாராம்சத்தை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி அதை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்றது. ஸோ இது வந்து நமக்கு தான் முன்னேற்றம். ஸோ அதனால எந்த பெனிஃபிட்டுமே வேற யாருக்கும் கிடையாது. இஃப் வி ஃபாலோ திஸ் த பெனிஃபிட் வில் பி ஃபார் அஸ் அப்படிங்கிற அந்த ஞானம் நமக்கு கண்டிப்பாக வரணும். ஸோ இந்த பெனிஃபிட் என்னன்னாக்கா நாம மீண்டும் இந்த உலகத்துல பிறக்காம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை நாம வந்து தேடி செல்கின்றோம். ஸோ மீண்டும் இந்த துக்காலயத்துல நம்ம பிறக்கணுமா, மீண்டும் வந்து நமக்கு என்ன பிறவி வருமோ தெரியாது, எந்த கஷ்டப்படுவோமோன்றும் நமக்கு தெரியாது.
முன்னாடி செஞ்ச கர்மங்கள் வந்து நம்ம வந்து வெறும் நற்கர்மங்கள் தான் செஞ்சோமான்றதும் நமக்கு தெரியாது. ஏன்னா நேத்து செஞ்சதே நம்ம இன்னைக்கு என்னன்றது நம்மளால நினைவில் கொள்ள முடியாது. சோ அப்படி இருக்கக்கூடிய, அதாவது மறதி என்ற வரப்பிரசாதத்தோடு இருக்கக்கூடிய நாம செஞ்சது நல்லதா கெட்டதான்றதே புரிஞ்சு கொள்ள முடியாத நிலையில இருந்து நம்ம நிறைய காரியங்கள் செய்திருப்போம் இல்லையா? அதுக்கேற்ற பலன் தான் நமக்கு அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால். ஆனா நம்ம செய்தது நல்லதோ கெட்டதோ தெரியாது. பகவான் கிட்ட நம்மளுடைய இதை வந்து சமர்ப்பிச்சுட்டு, சோ நம்ம வந்து மனதளவுல நம்ம அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா if we regret for whatever we have done wrong things, ஏதாவது நம்ம தவறு இழைத்திருந்தா கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான பாவ மன்னிப்பை வந்து பகவான் கிட்ட நம்ம வந்து சமர்ப்பணம் செஞ்சா கண்டிப்பாக அந்த மார்க்கம் வந்து நமக்கு பகவான் வந்து அருள் புரிவாள். ஏன்னா அவர் வந்து ஒரு கருணை மூர்த்தி. சோ இவ்வாறாக நம்மளோட இருப்பை வந்து நம்ம வந்து பியூரிஃபை பண்ணும் பொழுது எப்படி நம்ம பியூரிஃபை பண்ண முடியும்? ஜபம் பண்ணணும். அவருடைய நாம கீர்த்தங்களை வந்து நம்ம சொல்ல சொல்ல நமக்கு இன்டர்னலி நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபிகேஷன் நடந்துட்டே இருக்கும். சோ ஒருவர் தான் யார் என்பதை உணரக்கூடிய தன்மைக்கு வந்து தள்ளப்படுகின்றார்கள். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இஃப் த மெம்பர்ஸ் ஆஃப் த ஹியூமன் சொசைட்டி ஆக்சுவலி வாண்ட் பீஸ் ஆஃப் மைண்ட், அதாவது ஹாப்பினஸை விட பீஸ் ஆஃப் மைண்ட் தான் மிகவும் இம்பார்ட்டன்ட். ஒருத்தருக்கு வந்து ஹாப்பினஸ் வந்து டெம்பரரி தான். ஆனா பீஸ் ஆஃப் மைண்ட் அடையணும்னு நினைக்கும் பொழுது அதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம வந்து போகும். அதாவது அந்த ஆழ்நிலை இருக்கக்கூடிய தன்மைக்கு நாம வந்து நம்மள நாமளே தயார்படுத்தி கொள்கின்றோம். எல்லார்கிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃப்ரெண்ட்லியா தான் இருப்போம். நமக்கு விரோதியே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய நோக்கமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரையுமே வந்து ஆன்ம ரூபத்துல காண்கின்றோம். அவங்களுக்குள்ளேயும் வந்து பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார் அப்படிங்கிற அந்த ஞானத்து கலந்து நம்மளுடைய கான்வர்சேஷன் இருக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தட்ஸ் பை மஸ்ட் ஃபாலோ த கிருஷ்ணா கான்சியஸ் சிஸ்டம் ஆஃப் ரிலிஜன். ஸோ இதுதான் வந்து நம்ம கிருஷ்ணா நமக்கு பகவான் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறதே இதுதான். சோ அந்த இன்னொருத்தருடைய உடல்லையும் அந்த கூட்டுல கூட இருக்கக்கூடியது ஆன்மா. சோ அங்கேயும் பரமாத்மா இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. சோ பை விச் தே கேன் டெவலப் தேர் டார்மெண்ட் லவ் ஃபார் கிருஷ்ணா. சோ உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பகவான் மேல வந்து பக்தியும் நம்ம வந்து எடுத்துட்டு போறோம். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதாவுடைய குரு பாத்தீங்கன்னாக்கா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன சொல்றாருன்னாக்கா, warns all devotees engaged in broadcasting the Krishna conscious movement not to speak to the impersonalist Mayavadis who are always determined to oppose the such theistic movements. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த we know what is the thing, அதாவது நாம ஒரு ஆத்மா, நமக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்கார், அவருடைய கைடன்ஸ் பிரகாரம் தான் நம்ம எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம உணரும் பொழுது இதுக்கு மேல நம்ம தவறுகள் இழைக்கவும் கூடாது. ஆனா ஒருத்தர் வந்து இந்த ரியலைசேஷன் வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா they will not do mistakes. அவங்க வந்து இது தவறா, அதாவது நன்மையான காரியமா இல்ல தீமையான காரியமா, அடுத்தவர்களுக்கு இதனால் என்ன தொந்தரவு வரும், இதெல்லாமே யோசிப்பாங்க. they will not try to do any sins further. அங்கேயே வந்து ஸ்டாப் ஆயிடும். ஜபம் பண்ண நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம பாவங்களை செய்வதையே நம்ம வந்து நம்ம கிட்ட இருந்து தூரம் விலகிவிடும். நன்மையான காரியங்கள் தான் நம்ம செய்வோம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு ஏத்திஸ்டத்தனமா இருக்கிறவங்களோட அசோசியேஷன் கண்டிப்பாக நம்ம வைத்துக் கொள்ளக்கூடாது. அதுக்கப்புறம் பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை வந்து ஒத்துக்கொள்ளாதவர்களை கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we should not have the association. ஏன்னா அவங்களுடைய சுபாவமே நம்மளும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் we will become. நம்ம யாரோட கலந்துட்டு இருக்கோமோ அவங்களுடைய நேச்சர் நம்ம கண்டிப்பாக வந்து வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் இப்ப கல்யாணமே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் இனிஷியலா அதுல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சாந்தம் இந்த குவாலிட்டிஸோட இருப்பாங்க, ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா லிட்டில் குவைட் ஆப்போசிட்டா கூட இருப்பாங்க. ஸோ ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாக்கா யூ கேன் அப்சர்வ் ஆக்சுவலி அந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் மாதிரி ஆகக்கூடிய சான்சஸ் ஆயிருக்கும். யார் அதுல டாமினண்டா இருக்காங்களோ அந்த சுபாவம் வந்து அவங்களுக்கு வந்திருக்கும். பேசிக்கலி த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே நீங்க இதை பார்க்கலாம். I have analyzed this actually. So because one of my co-sister, she used to be very broad minded இருப்பாங்க கல்யாணம் ஆன புதுசுல. எனக்கும் அவங்களுக்கு ஒரே டைம்ல தான் கல்யாணம் ஆச்சு. இப்போ நினைச்சேன் அவங்கள, சோ அந்த மாதிரி ஒரு சாத்தணும் அப்படின்னு நினைச்சேன் அவங்கள, இவங்கள வந்து சாத்துட்டாங்க. ஏண்டி பின்ன கிருஷ்ணா மேம் சாரி. So now I am able to see that she has changed literally like her husband. So I always think this, how come this will happen? அவங்க கிட்ட இருந்த சில குட் குவாலிட்டிஸ் அந்த ப்ராட் மைண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா குறைஞ்ச ஆரம்பிச்சிச்சு. ஸோ வை ஷி யூஸ் பி வெரி ஜெம் ஆஃப் த லேடி. ஆனா ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. ஸோ எந்த சுபாவம் நம்ம யார் கூட நம்ம நிறைய நம்ம இருக்கோமோ அவங்களுடைய சுபாவமே நமக்கு வந்துடும். இது மாத்திரம் நம்ம என்னைக்குமே
பார்க்கணும். ஈவன் இந்த கிட்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் எந்த நல்ல சர்க்கிள்ல இருந்தா அவங்க நல்லா வருவாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இருக்கக்கூடிய சர்க்கிள் வந்து நல்லா இல்லைனாக்கா they also will get damaged actually. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து சவாச தோஷம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, தட் இஸ் த ரீசன். அதனாலதான் டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா பிரபுபாதா எந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னாக்கா அவர் டைரக்டாவே எழுதிட்டார். ஸோ when we are not accepting the highest authority of the Lord அந்த மாதிரி ஒரு இருக்கும் பொழுது அப்படிப்பட்டவங்களோட அசோசியேஷன் வந்து தேவையே கிடையாது. ஏன்னா நீங்க ஆல்ரெடி நீங்க புரிஞ்சுட்டு இருக்கீங்க. இப்போ அதுலயும் வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா யூ வில் நாட் grow in that path only. ஸோ அதனாலதான் this is the reason it has been told here. அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா the Mayavadis and the atheists do not want Krishna conscious movement to develop because it educates people in God consciousness. நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா irrespective of whatever the சம்பிரதாயஸ் நம்ம ஃபாலோ பண்றோம்னாலோ நம்ம பாத்தீங்கன்னாக்கா கடவுள் உணர்வுல நம்ம என்னைக்குமே இருக்கணும். பகவான் இஸ் த உயர்ந்த ஆளுமை, அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான் எல்லா தேவர்களையுமே அப்படிங்கிற அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கணும். பிற தேவர்களையும் நம்ம வணங்குறதுல தவறு கிடையாது, ஆனா இவரையும் நம்ம வந்து வணங்கணும். நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் பிற தேவர்களை வணங்கின பிறகுதான் பகவானையே வணங்கக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ அதனால வந்து இஃப் யூ காட் த ஆப்பர்ச்சுனிட்டி நவ் அதை நம்ம வந்து என்னைக்குமே மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸாம்பிள், பை பாம்புக்கு வந்து நம்ம பாலும் அதுக்கப்புறம் வந்து பழமும் நம்ம கொடுத்தோன்னு கேவலம் விஷா வர்தனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்னும் அது வந்து நம்ம பாம்புக்கு பாலை ஊத்துனா கூட அது கொத்தாம போகாது அப்படின்னு நம்ம வந்து ஒரு ப்ராவப் கூட நம்ம தமிழ்ல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அதே மாதிரிதான் அதனுடைய பாய்சன்னஸ் நேச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நன்மையே அதுக்கு கொடுத்தாலுமே அது நமக்கு கக்கக்கூடியது வந்து பாய்சன் தான். அததான் வந்து எக்ஸாம்பிள். we should not disclose our minds to the that is இந்த மாதிரி நாத்திகத்தன்மை உடையவர்களோட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இதெல்லாமே டிஸ்கஷன் பண்ண தேவையே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஆகும் பொழுது அந்த ஆப்போசிட் டிஸ்கஷன்ல நாமளும் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு ஆக்சுவலி. ஸோ ஆல்வேஸ் இட் இஸ் குட் டு ஹேவ் த டிவோட்டி அசோசியேஷன். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராமானுஜ சம்பிரதாயம் இருந்தாலும் சரி, நம்ம மத்வாச்சாரிய சம்பிரதாயம் இருந்தாலும் சரி, வாட் எவர் த சம்பிரதாய யூ ஃபாலோ, பட் யூ ஹாவ் டு ஃபாலோ த டிவோட்டி தேர். ஏன்னா எல்லா சம்பிரதாயங்களுடைய இலக்கு வந்து பகவான் தான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ we should extend invitations actually. அதாவது பாத்தீங்கன்னா நான் டிவோட்டிஸோட அசோசியேஷன் பேசிக்கலி அதுதான். சங்கா சஞ்சாயத்தே காமஹ, அதாவது இது வந்து ஒரு செகண்ட் சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஸோ நாம வந்து நான் டிவோட்டிஸோட அசோசியேஷன் வச்சா, நேத்து தான் இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்திருந்தேன். ஸோ என்ன ஆகும்னாக்கா நமக்கு ஆசைகள், அதுக்கப்புறம் அப்படிப்பட்ட சங்கத்துல இருக்கும்போது நம்மளுடைய ஆசைகள் வந்து நிராசைகள் ஆகும்போது நம்மளுடைய அவங்களுக்கு என்ன சுபாவம் இருக்கோ அதே சுபாவம் தான் நமக்கும் வரும். குரோதம், அதுக்கப்புறம் அதுல வந்து நம்ம வந்து மாயையில கட்டுண்டு மீண்டும் வந்து இந்த உலக வாழ்க்கையில வந்து நம்ம விழதான் போகின்றோம். ஸோ அதனாலதான் அந்த அசோசியேஷன்ஸ் தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்றது. இங்க சைத்தன்ய மகாபிரபு ஹஸ் வார்ன்ட் விஷா இர அன்ன கைலே துஷ்ட ஹய மனஹ, அதாவது பை ஈட்டிங் ஃபுட் ப்ரிப்பேர்ட் பை த வேர்ல்ட்லி பீப்புள் ஒன்ஸ் மைண்ட் பிகம்ஸ் என்னன்னாக்கா நம்ம வந்து கரெக்ட் ஆயிடுறோம் இல்லைங்களா. சி உணவு நம்ம வந்து கண்டினியூஸா நீங்க வந்து ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஸோ நம்மளுடைய சுபாவமே மாறிடும். ட்ரை டு செக் இட். இது கூட நீங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பாருங்க. ஒரு தாய் சமைச்சு கொடுக்கக்கூடிய சாப்பாடு சாப்பிடும் பொழுது நம்மளுடைய குணாதிசயமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம அவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மையில தான் நம்ம வருவோம். ஸோ அதனால்தான் பேசிக்கலி நம்ம வந்து தாயினுடைய அவங்களுடைய அரவணைப்பு, அந்த பாசம் பரிவோட வரக்கூடிய அந்த உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாமளும் அந்த குணாதிசயங்களை வந்து எடுத்துட்டு போவோம். அதே வந்து நீங்க ஹோட்டல்லையும் சரி, ஸோ யாரோ ஒருத்தர் வெளியா சமைச்சு கொடுக்குறாங்கன்னா கூட அந்த அந்த டிஃபரன்ஸ் வந்து உங்களால ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா தாம்சிக் நேச்சர் வந்து நிறைய பேர் வர்றது போல ஸ்விக்கி ஜொமேட்டோ நம்ம நிறைய யூஸ் பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா. ஸோ யூ சி த அடமன்சினஸ் ஆஃப் த கிட்ஸ் இப்பெல்லாம் ரீசெண்டா நீங்க பார்க்கலாம் இந்த கோவிட் வந்த பிறகு. ஸோ ஆல் தீஸ் திங்ஸ் யூ கேன் ப்ராக்டிக்கலி அனலைஸ் பண்ணலாம். நம்ம வந்து சி ஐ எம் ஆல்சோ அனலைசிங், ஐ எம் ஆல்சோ எ பேரண்ட். so many ways I am analyzing why this is happening அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்க்கிறோம். ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் நம்ம எப்பயுமே பண்ணணும். எதுக்கு இப்படி ஆகுது? ஸோ ஒன்ஸ் அந்த டீவியேஷன் வந்தாலே நமக்கு பார்த்தோம்னாக்கா உணவு தான் ஃபர்ஸ்ட். நம்மளுடைய கேரக்டருக்கே பார்த்தீங்கன்னாக்கா உணவு தான் பேசிக். ஸோ நம்ம சாத்வீக உணவு எடுத்துட்டு போக போக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா we will be always in the good associationல இருப்போம் நம்ம வந்து. ஏன்னா எது கரெக்ட் எது ராங் அப்படிங்கிறது எல்லாமே
நம்மளால டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியும். இந்த பாதையில போனா இது கரெக்ட், இந்த பாதையில போனா இது தவறு அப்படிங்கிற அந்த நேச்சர் நமக்கு வரும். ஆனா அதே உணவுலயே நமக்கு பேசிக் அங்கேயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டீவியேஷன் வந்ததுன்னா எல்லா இடத்துலயுமே நமக்கு கான்ட்ரவர்ஷியல்ஸ் தான். அதனாலதான் நம்ம வந்து வீட்டுல பாத்தீங்கன்னா தாயானவள் கண்டிப்பா வந்து சமைக்கும் பொழுது ஏதா ஒண்ணு 2 மந்திரம் சொல்லிதான் சமைப்பா. அதுக்கப்புறம் அத கடவுளுக்கு வந்து நிவேதனம் பண்ற மாதிரி சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் இல்ல ஏதோ ஒண்ணு நம்ம செய்யறோம் இல்லைங்களா. மந்திரங்கள் இல்லாம வந்து நம்ம வந்து உணவு தயாரிப்பது கிடையாது. நம்ம வாய் வந்து காலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா மந்திரங்கள் தான் ஜெபிக்கும். சோ அந்த மாதிரி வந்து தாயானவள் செய்யக்கூடிய அந்த உணவுல பாத்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இருக்கும். சோ அதனால பாத்தீங்கன்னாக்கா பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா அந்த நல்ல வழியில போகிறதுக்கான ஒரு மார்க்கம் அவங்களுக்கு கிடைக்கிறது. ஸோ பேசிக்கலி அந்த மாதிரி தான் நம்மளுடைய அசோசியேஷன் கூட. ஸோ நாம ஒரு டிவோட்டி அசோசியேஷன்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீம்ல அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன இருக்கோ அந்த சுபாவமே நமக்கு வரும். ஸோ அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் ஹாவ் ஏ குட் அசோசியேஷன். அதுதான் இந்த சாப்டர்னுடைய இதுவே சாராம்சமே. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். வி ஷுட் ஆல்வேஸ் கீப் கம்பெனி வித் டிவோட்டீஸ், observe the regulative devotional principles, follow in the footsteps of acharyas. அதாவது நமக்கு ஆச்சாரியாஸ் அதாவது பாத்தீங்கன்னா குரு இருந்தா, அண்ட் இன் ஃபுல் ஒபீடியன்ஸ் கேரி அவுட் த ஆர்டர்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ குரு என்ன சொல்றாங்களோ பிளைண்டா வந்து நம்ம கேட்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். ஸோ இது ஏன் அது ஏன்ட்டு நம்ம வந்து கேட்க கூடாது. அது அவர் எது சொன்னாலுமே அதை நம்ம நன்மைக்கு தான் இருக்குன்றத அக்செப்ட் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். So middle status of devotional service is expected to love for the Lord. அதாவது பகவானுக்கு நம்ம வந்து பிரேம பக்தியை செலுத்தணும். மேக் ஃப்ரெண்ட்ஸ் வித் டிவோட்டீஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களோட நம்ம வந்து எப்பொழுதுமே இணையணும், கூட்டத்தோட இணையணும்னு சொல்லிட்டு. ஐ திங்க் தெர் இஸ் சம் கிருஷ்ணா சாங்ஸ் ஆல்சோ எங்க அம்மா பாடுவாங்க ஆக்சுவலி. ஸோ மெனி கிருஷ்ணா சாங்ஸ் ஷி யூஸ் டு சிங் whenever I go to native place. ஸோ அந்த பாட்டுல இந்த ஒரு லைன் கூட நான் கேட்டிருக்கேன் நான் வந்து. ஸோ கூட்டத்தோட சேரணும். நமக்கு எல்லாமே ஞானம் இல்லை அப்படிலாம் இல்லைன்னா, எனக்கு இது தெரியாது அது தெரியாது இல்லைனாலும் அட்லீஸ்ட் கூட்டத்தோட சேர்ந்து நம்ம வந்து பக்தியை செலுத்துறதுக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அருமையான தமிழ் பாடல்கள் she used to sing actually. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த கூட்டத்தோட இருக்கணும், அந்த சேரக்கூடிய அந்த மனப்பக்குவமாவது இருக்கணும். ஷோ ஃபேவர் ஃபார் த இக்னரண்ட், அதாவது பாத்தீங்கன்னா அறியாதவனுக்கு எப்பொழுதுமே வந்து நம்ம கருணையான மனசு இருக்கணும். அண்ட் ரிஜெக்ட் த ஜெலஸ் அண்ட் டெமானிக், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பொறாமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அசுர குணம் உடையவர்களோட நம்மளுடைய கனெக்ஷன்ஸ் எப்பவுமே வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா the advanced devotees supposed to spend at least பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய 50% ஆஃப் இன்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீரல் ரூப கோஸ்வாமி கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய 50% இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தி கேவ் தானா டு த டெம்பிள். மிச்சம் இருக்கிற 25%ல 50%ல 25% தன்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்துட்டு 25% தான் அவர் சேவிச்சிட்டார். அவர் வந்து துறவி. ஓகே, நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சம்பாத்தியத்துல வந்து அட்லீஸ்ட் நம்மளால 50% கொடுக்க முடியலன்னாலும் இது ஐடியல், அட்லீஸ்ட் ஒரு 10%ஆவது நம்ம தான தர்மங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஸோ அந்த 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 ஒரு ஆஸ்டாரிட்டிஸ்ல நம்ம வந்து கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லி இருக்கிறது ஆக்சுவலி. நெக்ஸ்ட் 5th சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணதே யஷ்ய கிரிதம் மனஷா திரியதே திக்ஷாஷ்டி ஏச் பிரணாதிபிஸ்ச பஜந்தம் இஷம் சுஷ்ரூயஸ்ய பஜனம் விக்ஞாம் அனன்யம் அன்யா நிந்தாதி சூன்யஹிருதம் இப்ஷதி சங்க லப்யதே லப்தயா. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, கிருஷ்ணா என்ற அந்த வார்த்தையிலே ஒரு அட்ராக்ஷன். பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையினுடைய மீனிங்கே வந்து அட்ராக்ஷன் தான். The holy name of Lord iti thus Asia for whom Giri means the Malaya, the words of speech. அதாவது பாத்தீங்கன்னா இந்த words of speech tam him manasha, அதாவது பாத்தீங்கன்னா மைண்ட், ஆத்ரியதே one must honor actually. அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒரு பக்தன் வந்து பகவானுடைய நாமங்களை சொல்கிறார் என்றால் அவர்களுக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா மரியாதை கொடுக்க வேண்டும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தீட்சை எடுத்துட்டாங்க, ஒரு துறவி ஆயிருக்காங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கீழே போயிட்டு அவங்க வந்து துறவி ஆயிருக்காங்க, மாங்க் ஆயிருக்காங்கனாக்கா அவங்களுக்கும் நம்மளுடைய ஒபேசன்சஸ் பணிவான வணக்கங்களை நம்ம என்னைக்குமே நேர்ல பார்த்தா அட்லீஸ்ட் வி ஷுட் ஹாவ் தட் ஒபேசன்சஸ் பண்றதுக்கு நமக்கு வரணும். இனிஷியேஷன் சேத் பிரணிதாபிஹ ஒபேசன்சஸ் பீஜந்தம் என்கேஜ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ் இஷாம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க எப்பவுமே சதா சர்வ காலமும் பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபட்டிருப்பவர்கள். சுஷ்ருய பை பிராக்டிக்கல் சர்வீஸ்
பஜனா விஜ்ஞானம், ஒன் ஹூ இஸ் அட்வான்ஸ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உத்தம அதிகாரி அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அனன்யம் வித்தவுட் டீவியேஷன், இது வந்து உத்தம அதிகாரிக்குரிய குவாலிஃபிகேஷன். வித்தவுட் டீவியேஷன் அதாவது அந்த பக்தி மார்க்கத்துல வந்து எந்தவித தவறுகளும் இல்லாம, டீவியேஷன் இல்லாம அந்த பக்தி மார்க்கத்தை எடுத்து செல்வது. அந்நிய நிந்தா ஹிந்தா அதி ஆஃப் blasphemy of other, சூன்யா கம்ப்ளீட்லி டிவாய்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்கள அவாய்ட் பண்றது. ஆக்சுவலி ரிதம் ஹூஸ் ஹார்ட், இப்ஷதா டிசைரபிள், சங்கா அசோசியேஷன், லப்யதே லப்தயா அதாவது பை கெய்னிங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஷுட் மென்டலி ஹானர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதளவிலிருந்தே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மரியாதை கொடுக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும். யாருக்கு? a devotee who chants the holy name of Lord Krishna. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமங்களை யார் உச்சரிக்கின்றார்களோ ஒரு பக்தனுக்கு பாத்தீங்கன்னாக்கா நாம மனதளவில் அவருக்கு மரியாதை செலுத்தணும்ன்ற அந்த பக்குவ நிலை நமக்கு இருக்கணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, ஒன் ஷுட் ஆஃபர் ஹம்பிள் obeisances to the devotee who has undergone spiritual initiation, தீட்சை. இதுதான் செகண்ட் லெவல் இனிஷியேஷன் இன் இஸ்கான். நாம ஃபர்ஸ்ட் லெவல் வந்து யார் வேணாலுமே வந்து எடுத்துக்கலாம். அதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னன்னாக்கா நம்ம யூ ஷுட் நாட் ஹேவ் தட் நான்கு அந்த என்னது மீட் ஈட்டிங் அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அது எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆக்சுவலி. பட் செகண்ட் லெவல் இஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். ஸோ ஃபுல்லாவே வந்து துறவி ஆகக்கூடிய தன்மை. ஸோ அந்த மாதிரி இது. ஸோ ஆஃபர் ஹம்பிள் obeisances to the devotee who has undergone, தீட்சை தகுந்தவங்களுக்கு நம்ம வந்து எப்பவுமே வந்து சேவிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு இப்போ நம்ம நார்மலாவே எனி சம்பிரதாய போகும்பொழுதோட தீட்சை வாங்கினவங்களுக்கு நம்ம பாத சேவனம் கண்டிப்பா வணங்குறோமா இல்லையா? அதே மாதிரிதான். அண்ட் இஸ் என்கேஜ் இன் வர்ஷிப்பிங் இந்த டெய்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உருவ வழிபாட்டுல வந்து ஈடுபட்டிருப்பவர்கள் கோயில்ல. And one should associate with and faithfully serve that pure devotee who is advanced in undeviated devotional service. Basically இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ பியோர் டிவோட்டின்னாலே வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அவங்க கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய டிசைபிள்ஸ் இருப்பாங்க. அவங்க கோயில்ல வந்து சர்வ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு போய் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட் பண்ணி சர்வ் பண்றது. அண்ட் ஹூஸ் ஆர்ட் இஸ் கம்ப்ளீட்லி டிவாய்ட் ஆஃப் propensity to criticize others. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான வார்த்தை. கிரிட்டிசைசிங் அதர்ஸ், அடுத்தவர்களை பார்த்தீங்கன்னாக்கா ஏளனப்படுத்துதல், இல்லைன்னா அவங்கள வந்து தவறு குற்றம் காணுதல், இது எல்லாமே இருக்கக்கூடாது. அடுத்தவங்களை வந்து கீழே புல்லிங் டவுன் அந்த மாதிரியான நேச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பியோர் டிவோட்டிஸ்க்கு இருக்காது. அவன் ஒருத்தர் வந்து எந்த தவறு செய்திருந்தாலுமே அவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ணவே மாட்டாங்க. யூ ஷுட். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு நாம வந்து கண்டிப்பாக வந்து சர்வ் பண்றதுல வந்து தட் வி நீட் டு சர்வ். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய இது. ஸோ இன் ஆர்டர் டு இன்டெலிஜென்ட்லி அப்ளை த 6-fold, அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 6 விதமான இது பார்த்தோம் இல்லைங்களா? த கிஃப்ட், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிவோட்டிக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கலாம். ஒரு டிவோட்டி கொடுக்கக்கூடிய கிஃப்ட் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு டிவோட்டிக்கு வந்து பிரசாதம் கொடுக்கறது, அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதம் நாம வாங்கிக்கிறது. ஐ திங்க் ஒன் மோர் திங் இஸ் ஐ திங்க் வாட் இஸ் தட் 6 திங்ஸ் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்றது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ் வந்து நம்ம கேட்டுக்கிறது. ஸோ இது இந்த 6 விதமான இது வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்யணும்னாக்கா வி ஹாவ் டு. இது அந்த போன இது ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் இது. ஸோ இன் ஆர்டர் டு இன்டெலிஜென்ட்லி அப்ளை, அதாவது பாத்தீங்கன்னா புத்தி கூர்மையோட நம்ம வந்து இந்த 6-fold திங்ஸ் இந்த ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்கனாக்கா, ஒன் மஸ்ட் செலக்ட் ப்ராப்பர் பர்சன்ஸ் வித் கேர்ஃபுல் டிஸ்கிரிமினேஷன். அதாவது எந்த டிவோட்டிஸோட நம்ம அசோசியேஷன் இருந்தா இந்த மார்க்கங்கள் வந்து நம்மளால ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற எவாலுவேஷன் நம்ம கண்டிப்பா பண்ணணும். ஸோ நாம வந்து பாத்தீங்கன்னா நாத்திகவாதிகளோட இருந்தோம்னாக்கா நமக்கும் அந்த நாத்திக தன்மை இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் கொஞ்சம் கண்டிப்பா ஒட்டிக்கும். ஸோ அதனாலதான் நம்ம வந்து யூ ஷுட் பி வெரி கேர்ஃபுல் வித் ஹேவிங் த டிவோட்டி அசோசியேஷன் ஆக்சுவலி. ஸோ இங்க 3 டைப் ஆஃப் இது ஆல்ரெடி நம்ம ஈஷோபநிஷத்துலயே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி அண்ட் உத்தம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரின்னா எல்லாருமே கனிஷ்ட அதிகாரியில தான் ஸ்டார்ட் பண்றதே. யாருமே டைரக்டா வந்து மத்தியமாவோ இல்ல வந்து உத்தம அதிகாரியோ யாரும் ஆகுறதே கிடையாது. ஆஸ் எ நியோஃபைட், ஏதும் அறியாத தன்மையோட தான் நம்ம வந்து பக்தியில வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகிறோம். ஸோ கனிஷ்ட அதிகாரி இஸ் எ நியோஃபைட். ஸோ அவர் ஒன்லி ஹரிநாமம் இனிஷியேஷன், அதாவது நீங்க எல்லாரும் கூட ஹரிநாம இனிஷியேஷன் ஆனவங்க தான் இல்லைங்களா? எல்லாருமே வந்து இப்போ வந்து அட்லீஸ்ட் 1 ரவுண்ட்ல இருந்து 16 ரவுண்ட்ஸ் அதுக்கு மேல பண்றவங்க எல்லாம் கூட இருக்கீங்க. ஸோ ஹரிநாம இனிஷியேஷன் ஃப்ரம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதாவது
இஸ்கான்ல எப்படின்னாக்கா ஃப்ரம் சிக்ஷா குரு ஒன்லி இஃப் வி ஆர் ஏபிள் டு டெல் திஸ் இது பண்ணுங்கன்னு சொல்லும்போது இங்கிருந்து எடுத்துட்டு போவீங்க. அதுக்கப்புறம் தர் இஸ் அ இனிஷியேஷன் ப்ராசஸ். அது வந்து ஒரு பர்டிகுலர் லெவல் வந்த பிறகு இத்தனை ரவுண்ட்ஸ் வந்த பிறகு there will be a form shared. 16 rounds is the eligible for the initiation actually. ஸோ அதனால வந்து உங்களை எல்லாரும் அந்த 16 ரவுண்ட்ஸ் டீம்ல வந்து யார் 16 ரவுண்ட்ஸ் பண்றாங்களோ அவங்களெல்லாம் அந்த டீம்ல நான் ஆட் பண்ணலான்னு இருக்கேன் நான் ஆக்சுவலி. ஸோ தட் யூ வில் கம் டு நோ. ஸோ ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து அந்த இனிஷியேஷன் ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் லெவல் இனிஷியேஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யூ வில் பி ஏபிள் டு ஈஸிலி டேக் இட் அப் ஆக்சுவலி. அதுல எந்த ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஒன்லி திங் அந்த 4 ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் நம்ம வந்து டெய்லி பண்ணணும். அது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ chant the holy name of Krishna. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா one should respect such a person within his mind as கனிஷ்ட வைஷ்ணவா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் நம்ம வந்து ரெஸ்பெக்ட்ன்றது கொடுக்கணும். ஒருத்தர் மகாமந்திரம் ஜபம் மந்திரம் பகவானுடைய நாமங்களை சொல்றவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக மரியாதை என்பது கொடுக்கத்தான் வேண்டும். ஸோ அவங்க வந்து நாலேஜ்ல வந்து உன்னதமாக இருக்கிறார்களா இல்லையான்றெல்லாம் செகண்டரி. ஏன்னா பகவானுடைய நாமங்களை சொல்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மனசு இருக்கு இல்லையா. ஸோ they have the mind to chant. அதுவே வந்து ஒரு கிரேட் திங். ஸோ கனிஷ்ட அதிகாரியாக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கண்டிப்பா பண்ணணும். ரெண்டாவது மத்தியம அதிகாரி. மத்தியம அதிகாரி has received spiritual initiation from the spiritual master and has been fully engaged by him in transcendental loving service of the Lord. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த தொண்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடுபட்டு இருப்பார்கள். மத்தியம அதிகாரி should be considered to be situated midway in the devotional service or is in the middle of the devotional service. highest levelக்கும் இல்லாம lowest levelலும் இல்லாம he is in the progressive way. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தியம அதிகாரி. உத்தம அதிகாரின்னா ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க. he is the highest devotee, one who is very advanced in devotional service. உத்தம அதிகாரி is not interested in blaspheming others. யாரையுமே குறைசெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க வந்து. ஸோ நிந்தனை செய்வது என்பது அவங்களுக்கு இருக்காது. his heart is completely clean, pure and he has attained the realized state of unalloyed Krishna consciousness. அதாவது பிரேம பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து முன்னேறி இருப்பாங்க. இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு பிரேம பக்தியில பகவானோட பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து they will have a relationship. எந்த விதமான ரிலேஷன்ஷிப் பண்றது அவங்க டிசைட் பண்றது தான் அந்த 5 விதத்துல. அக்கார்டிங் டு ரூப கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா the association and the service of such Mahabhagavata, அதாவது மகாபாகவதா ஆர் பர்ஃபெக்ட் வைஷ்ணவா ஆர் மோஸ்ட் டிசைரபிள். ஃபார் எக்ஸாம்பிள் மத்வாச்சாரியா, அதுக்கப்புறம் நம்ம இதுலயே பாத்தீங்கன்னாக்கா இப்ப பிரபுபாதா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியா, அதுல எத்தனை ஆழ்வார்கள் எல்லாம் இருந்தாங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா உத்தம அதிகாரிஸ், மகாபாகவதர்கள் அப்படின்றதுதான் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் ஹையஸ்ட் லெவல் அதாவது பாத்தீங்கன்னா உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர்கள். அவங்களுக்கு தெரியும். ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த வீடியோஸ் அதில் பார்த்தேன் நான் ஆக்சுவலி. அமரேந்திர தாஸ்ன்ட்டு ஒரு பிரபுஜி ஒரு பிரபு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹி இஸ் டிஃபைன்டு. நம்ம திருப்பதியில எதுக்கு வந்து கியூ சிஸ்டம், அங்க வந்து போனா ஃப்ரீயா பார்த்துட்டே வந்துடலாமே தர்ஷன். ஆனா மேல வைகுண்டத்துல கூட அப்படிதான் இருக்குமா. ஸோ இதெல்லாமே அங்க இருக்கக்கூடிய மாடல் தான் இந்த திருப்பதியே என்ற மாதிரி கூட எக்ஸ்பிளனேஷன் நான் கேட்டிருக்கேன் நான் ஆக்சுவலி. ஸோ அங்க கூட ஜர்கண்டின்ற மாதிரி தான் பார்த்துட்டே போயிட்டே இருக்கணும் நம்ம வந்து பகவானை சேவிக்கிறது அப்படிங்கிறது தான். நாராயணனை சேவிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் சிமிலர். அந்த ஃபார்மேட் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருப்பதியில இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறதுன்றது வந்து சொல்லக்கூடிய ஒரு வீடியோ கிளிப்பை நான் பார்த்திருக்கேன் நான். ஸோ நாம இந்த உலகத்துல வந்து சிலதெல்லாமே ஆன்மீக உலகத்துல என்ன இருக்கோ அதனுடைய சில பிம்பங்களாக நம்ம சில இடங்கள்ல வந்து ப்ரொசீஜர்ஸா ஆச்சாரியால் எல்லாமே பண்ணிட்டு வச்சுட்டு போயிருக்காங்கன்னா அவங்க அந்த இடத்துல என்ன நடக்கிறதுன்றதை வந்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால வந்து நம்ம வந்து கடவுளுக்காக வெயிட் பண்ணி நம்ம அருள் வாங்கிட்டு வர்றதுல தவறே கிடையாது. அதனால நெக்ஸ்ட் டைம் நீங்க எல்லாருமே திருப்பதிக்கு போனா இவ்வளவு நேரம் நம்ம காத்துட்டு இருக்கணுமே அப்படின்ற அந்த விரக்தி வந்து நமக்கு வரவே கூடாது. எஸ், நம்ம எவ்வளவு நேரம் அவருடைய ஸ்தலத்துல இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பகவானுடைய அருள் கிடைக்கும். இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். that system only is made like that. அதனால நம்ம அது வந்து தெரிஞ்சுட்டு பண்ணணும். one should not attain கனிஷ்ட அதிகாரி, remain கனிஷ்ட அதிகாரி. கடைசி வரைக்குமே நம்ம வந்து கனிஷ்ட அதிகாரியா இருக்கக்கூடாது. one who is situated in the lowest platform of devotional service and is interested only in worshipping the deity in the temple. இது நம்ம ஆல்ரெடி இந்த பிபிடில நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லைங்களா. ஐ திங்க் கனிஷ்ட அதிகாரி இது வந்து 4 இல்லையா, 5 பண்றோம் இல்லையா நம்ம. ஸோ நெக்ஸ்ட் டைம் திருப்பதிக்கு போனா அமர இருந்து பகவானை வந்து 5 நிமிஷமோ இல்ல 5 செகண்டோ பார்த்தா கூட திருப்தியா பார்த்துட்டு
வீட்டுக்கு வரணும். தீட்சை. ஸோ இதுதான் நம்ம வந்து ஆல்ரெடி நீங்க இதை பார்த்துருக்கீங்க. கனிஷ்ட அதிகாரி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி நாமம், ஏக நாமம். அதுக்கப்புறம் அவங்க வந்து தே வில் ஆல்வேஸ் பிலீவ் என்னன்னாக்கா பகவான் வந்து கோயில்ல மட்டும்தான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து லார்ட் பிரசன்ட் ஒன்லி இன் த டெம்பிள். ஸோ அதுதான் அவங்களுடைய இது. ஸோ நோ ரெஸ்பெக்ட் அட்டாச் டு த எக்ஸ்டர்னல்ஸ். ஈஸியா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கனிஷ்ட அதிகாரியிலேருந்து கீழே கர்மகாண்டா மோடுக்கு போகக்கூடிய தன்மை ஈஸியா வந்துடும் அவங்களுக்கு. சி இஸ் ஒன்லி மேட்டர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தே வில் see it as a matter, not as a spirit. ஆன்ம ரூபத்தை பற்றி அவங்களுக்கு ஞானம் என்பது இருக்காது. சாஃப்ட் அண்ட் fallible faith, அதாவது நம்பிக்கை வந்து அவங்களுக்கு திடமாக இருக்காது. அந்த நம்பிக்கை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னாக்கா they have to move into the next levels. அப்பதான் நாட் ஃபெமிலியர் வித் கன்க்ளூஷன்ஸ் ஆஃப் த சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தெரியாது. இந்த நிலையில இருந்தா கூட அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெவல் இனிஷியேஷன் பண்ணலாம். நெக்ஸ்ட் மத்தியம அதிகாரி அர்ச்சனை, அதாவது பகவானுக்கு சேவை செய்தல். distinguishes the respect, friendly devotees, merciful, innocent, avoids envious and prema with Lord. Actually அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எது நன்மை எது தீமை, எந்த அசோசியேஷன் வந்து நம்ம வச்சுக்கணும், எந்த அசோசியேஷன் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா they will be able to identify, discriminate and they will respect that is the devotees. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா they will be friendly to the devotees and they will be merciful to the innocent people. அதாவது பாத்தீங்கன்னா அறியாமையில் இருப்பவங்களுக்கு வந்து அவங்க கருணை புரிவார்கள். and they will avoid the envious people. actually அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பொறாமை பேராசை இருக்கக்கூடியவங்கல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க விலகி இருப்பார்கள். அதுக்கப்புறம் பகவான் மீது பிரேம பக்தியை வைப்பாங்க. they may become a preacher. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உபதேசம் புரியறதுல வந்து they will get involved. firm faith in Krishna scriptures, வேதங்கள் மேலேயும் பகவான் மேலும் அசாத்தியமான நம்பிக்கை அவங்களுக்கு. கான்ஸ்டன்ட்லி சான்ஸ், எப்பொழுதுமே அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜபத்தை வந்து கண்டினியூஸா செய்வாங்க. இது வந்து மத்தியம அதிகாரி. நெக்ஸ்ட் உத்தம அதிகாரி பாத்தீங்கன்னாக்கா அன்டீவியேட்டட் டிவோஷனல் சர்வீஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ரம் டெண்டன்சி டு கிரிட்டிசைஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாரையுமே வந்து குறை சொல்வது, அவங்கள வந்து இழிவா பேசுவது இதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்களுடைய ஹிருதயமே வந்து பியூரிஃபைடா இருக்கும். ஸோ ஆல் ஆர் பர்ஃபெக்ட். எல்லாமே எல்லாரும் எல்லா லிவிங் என்டிட்டி, ஆல் எல்லின்னாக்கா லிவிங் என்டிட்டி, ஆல் ஆர் பர்ஃபெக்ட். ஆக்சுவலி எல்லாமே வந்து பகவான் படைப்புல எல்லாமே பர்ஃபெக்ட் தான். இதுல இது குறை அது நிறை அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. சி இஸ் ஒன்லி த ஸ்பிரிட். இங்க பாத்தீங்கன்னாக்கா சி இஸ் ஒன்லி த பாடி. கனிஷ்ட அதிகாரி பாத்தீங்கன்னாக்கா உருவத்தை தான் காண்கின்றார், ஆனா இங்க வந்து ஆத்ம ரூபத்தை காண்பார். ஆக்சுவலி அன்ஷேக்கபிள் ஃபெய்த், அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆத்மராமா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் தான் நம்ம எல்லாரும் ஆத்ம ரூபத்துல அப்படிங்கிறதையும் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை. ஹி இன்ஸ்பயர்ஸ் அதர்ஸ் டு சாண்ட். இன்னொருத்தரையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாண்டிங் பண்றதுக்கு வந்து அவங்க வந்து இன்ஸ்பயர் பண்ணுவாங்க. லிஃப்ட்ஸ் எவ்ரி ஒன் அப். குருவால தான் நம்மள வந்து நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நம்ம இக்னரண்ட் மோட்ல இருந்தா கூட ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா நமக்கு டைரக்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்திற்கு எலிவேட் ஆகிறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா ஜகாய் மதாய். சோ செண்டாலத்தனமாக இருந்த அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நித்யானந்தன் அவருடைய கருணையால பாத்தீங்கன்னாக்கா தே பிகேம் எலிவேட்டட் சோல்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ இந்த உத்தம அதிகாரி தான் வந்து குருவுக்கான ஒரு எலிஜிபிள் கிரைட்டீரியா அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஹவு வி ரியலைஸ்ட் ஹோலி நேம் அண்ட் லார்ட் ஆர் நான் டிஃபரெண்ட். அதாவது ஃபர்ஸ்ட்ல நம்ம வந்து பகவான் யார் அப்படிங்கறது வந்து இனிஷியல் ஃபேஸ்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அவருடைய நாமங்கள் எல்லாம் சொல்ல சொல்ல பகவானுக்கும் நாமத்துக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது அப்படிங்கறத வந்து அந்த நாமத்திலேயே அவரை நம்ம உணர்கின்றோம். அந்த நிலைக்கு நம்ம வந்து ஆத்மபூர்வமாக ரெடி ஆயிடுவோம். ஸோ த சாண்டிங் ஆஃப் த ஹோலி நேம்ஸ் ஆஃப் கிருஷ்ணா இஸ் சோ சப்ளைம். அது எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா உன்னதமானதாக இருக்கின்றது என்ற ஆத்மா இதுல வந்து இஃப் ஒன் சான்ஸ் த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரா அஃபென்சிவ்லி, அதாவது பாத்தீங்கன்னா கேர்ஃபுல்லி அவாய்டிங் 10 அஃபென்சஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 10 அபராதங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அவாய்ட் பண்ணி பக்தியோட நம்ம வந்து பகவானுடைய நாமங்களை நம்ம சொல்லும் பொழுது he can certainly be gradually elevated to the point of understanding. ஸோ அவருடைய அந்த ஜபத்தினுடைய முழுமை எப்படி இருக்கும்னாக்கா பகவானுக்கும் அவருடைய நாமத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, பகவானும் நாமமும் ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த உணரக்கூடிய தன்மைக்கு அவர்கள் செல்வார்கள். So there is no difference between the holy name of the Lord and the Lord himself. அதுதான் வந்து இந்த பர்பட்ல வர்றது. Who is proper candidate to advance in Krishna consciousness? இது ஒரு question. So one should know for certain that without chanting the holy name of the Lord,
அதாவது offenselessly and one cannot be proper candidate for advancement in the Krishna consciousness. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சாண்டிங் பண்ணும்போது இனிஷியல் ஃபேசஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசு எங்கெங்கயோ அலை பாயும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அலை பாயாம ஃபுல்லா பகவானுடைய அந்த ரூபத்தை வந்து மனசுல நிலை நிறுத்தி நாம வந்து பக்தியில வந்து சாண்டிங் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இல்லைன்னா இங்க இப்படி ஆயிடுச்சு, அவங்க இப்படி பண்ணாங்க, ஸோ இந்த மாதிரியான ஆலோசனைகள், டிசிஷன்ஸ், டிஸ்கஷன்ஸ் எதுவுமே மைண்ட்ல போகக்கூடாது. ஸோ தட் மீன்ஸ் யூ ஆர் ஆக்சுவலி யூ ஆர் டூயிங் கேர்லெஸ் தான் நீங்க வந்து சாண்ட் பண்றீங்க. அந்த சமயத்துல சில பேர் அப்பதான் எதனா சண்டை கிண்டை ஏதாவது போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாரோட என்ன வாக்குவாதம் பண்ணியிருந்தா அந்த சாண்டிங் வேணா போயிட்டே இருக்கும், மந்திரமும் சொல்லிட்டே இருப்போம். ஆனா மனசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள நம்ம திட்டுறமோ இல்ல அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்ற வருத்தமோ இது ஓடிண்டே இருக்கும். தட் இஸ் நாட் த வே வி ஷுட் டூ. அஃபென்சிவா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஜபத்தையுமே நம்ம பண்ணவே கூடாது. அதுல வந்து நெகட்டிவ் இம்பாக்ட் தான் நம்ம வரும். நம்ம வந்து அதுல இந்த கடவுள் கான்சியஸ்னஸ்ன்றோம் இல்லையா, அந்த பக்தியில வந்து நம்ம வந்து முன்னேறதுக்கு இதெல்லாமே வந்து தடை கற்கள். ஸோ ஒருத்தர் வந்து சாண்டிங் வித்தவுட் அஃபென்ஸ், வித்தவுட் எனி அஃபென்ஸ், அவங்க மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா they will be able to elevate in the பக்தி மார்க்கத்துல. how to grow from கனிஷ்டா phase to உத்தமா phase. so everyone begins வந்து கனிஷ்டா தான். but if one properly finishes the chanting the prescribed number of rounds, ஹரிநாமா இப்போ 16 rounds னு வெச்சுக்கோங்க, he is elevated step by step to the highest platform. பாத்தீங்கன்னாக்கா உத்தம அதிகாரிக்கு எலிவேட் ஆறாங்க. we have witnessed the some of our contemporaries who are supposed to be a great preachers have gradually fallen. அதாவது ப்ரீச்சர்ஸா ஆனா கூட அவங்க வந்து இந்த மகாமந்திரம் ஜபத்தை செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ரீச்சிங்லேயே வந்து அவங்களால நிலை கொள்ள முடியாது. இது வந்து we have to understand. ஸோ நம்ம ப்ரீச் பண்றதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய சக்தியே, எனர்ஜி எங்கிருந்து வருதுனாக்கா நம்ம செய்யக்கூடிய ஜபத்துல இருந்து தான் வருது. ஸோ ஏன்னா நம்ம பியூரிஃபை ஆகிறோம். ப்ராக்டிக்கலி நம்ம திங்க் பண்ணணும். வென் யூ ஸ்டார்ட் சாண்டிங் த ஹோலி நேம்ஸ், ஆப்வியஸ்லி என்ன ஆகுதுனாக்கா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய கல்மிஷம் எல்லாமே நம்மளை விட்டு விலகி செல்கின்றது. அதனால ஹிருதயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மை அடையும் பொழுது அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து நிலை கொள்கின்றார். ஸோ பகவான் இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து கீழே விழமாட்டோம். we will always get elevated. ஸோ இந்த அனாலஜியை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா when we have witnessed that some of our contemporaries who are supposed to be great preachers have gradually fallen into the material conception of life. ஏன்னா நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லையா, ஆல்வேஸ் ஹேவிங் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஆசைகள். ஸோ இதெல்லாம் வரும்பொழுது கண்டிப்பா ப்ரீச்சிங்ல நம்ம முன்னேறவே முடியாது. ப்ரீச்சிங் வந்து செய்யும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த வித எதிர்பார்ப்பும் இன்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஞானத்தை வந்து முழுமையாக ஒருத்தருக்கு வழங்கணும்ன்ற அந்த மனசோட நம்ம செய்யணும். நம்ம வந்து என்னதான் இப்ப ஒருத்தருடைய கிராஸ்பிங் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு தனமா இருக்கும். ஸோ நான் கூட நிறைய இடத்துல நிறைய பேர் நம்ம எல்லாரும் பாத்தீங்கன்னாக்கா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஆன்சர்ஸ் பண்றீங்க, சில பேர் பாத்தீங்கன்னாக்கா புரியவே இல்லை அவங்களுக்கு. ஸோ இது அவங்களுடைய கிராஸ்பிங் கெப்பாசிட்டி மேலதான் போறது ஆக்சுவலி. அதுக்காக நான் ஏன் வந்து முழுமையாக இதை டீச் பண்ணணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது தவறு. ஸோ தட் இஸ் ராங். புரியலினாலும் நம்ம வந்து நம்ம எல்லாருக்குமே ஈக்குவலா ஒரு போலதான் நம்ம வந்து அதை டீச்சிங் பண்றது கூட, சொல்லி கொடுக்கறது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே நீட்டா சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஆக்சுவலி. தட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் நாட் டீச்சிங் அப்படிங்கிற அந்த மனக்கோட்பாடு நமக்கு வரணும். ஒரு ஞானத்தை வந்து நம்ம ஒருத்தருக்கு ஷேர் பண்ணாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஷுட் ஹாவ் தட் அன்அலாய்டுன்னு சொல்றோம் இல்லையா, எப்படி அன்அலாய்ட் பக்தி மாதிரி எங்கேயுமே வந்து நம்ம வந்து ஒளிச்சு வச்சுட்டு நம்ம வந்து நாலேஜை ஷேர் பண்ணக்கூடாது. இவங்களுக்கு தேவை கிடையாது, இதெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியதே இல்லை அப்படின்னு நம்ம வந்து பாதியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டுறோம் பாருங்க, அது தவறு ஆக்சுவலி. வி ஷுட் டூ வித் ஃபுல் ஹார்ட்டட்லி ஷேரிங் த நாலேஜ் டு த டிவோட்டீஸ். ஸோ டிபெண்டிங் அப்பான் இந்த கிராஸ்பிங் கெப்பாசிட்டி, அவங்களுக்கு கருணை என்ன, பகவான் என்ன கொடுக்குறாரோ, அவங்களுக்கு ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் என்ன இருக்கோ, நிறைய ஃபேக்டர்ஸ், அதுக்கேத்த மாதிரி அவங்க வந்து அதை புரிஞ்சுப்பாங்க. ஸோ புரியலையா இன்னொரு வாட்டி நம்ம சொல்லி கொடுக்கணும். இதுதான் நம்ம தெரியும். அந்த மாதிரி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா வில் ஹாவ் தட் அந்த தே வில் நாட் ஃபால் டவுன். ஸோ சொல்லி கொடுக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ரீச் பண்ணக்கூடிய அந்த பொசிஷன்ல இருந்து தே வில் நாட் கம் அவுட். ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கிராஜுவலி ஃபாலன் இன்டு த மெட்டீரியல் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப். இதை சொல்லி கொடுத்தா நம்ம ஞானம் ஒருத்தர் வந்து குட் டீச்சர் ஆகணும்னாக்கா இஃப் யூ டீச் அதர்ஸ் யூ கேன் பிகம் ஏ குட் டீச்சர். ஏன்னா சொல்லி கொடுக்க யூ வில் கரெக்ட் யுவர் செல்ஃப் அண்ட் எதை சொல்லி கொடுக்கணும், எது தவறு, எது அது எல்லாமே நம்ம புரிஞ்சுப்போம். இன்னொன்னு நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அது மனசுல வந்து ஈஸியா பதிஞ்சிரும்.
ஸோ ஒரு 4 வாட்டி சொல்லி கொடுத்தாலே 5வது வாட்டி we will be in having everything in the fingertips. ஸோ அதுதான் சொல்லி ஒரு டீச்சரா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஞானம் எப்படி நிறைய இருக்குன்னாக்கா தட் இஸ் த ரீசன். ஸோ அவங்களுக்கு அந்த நாலேஜ் வந்து ஜாஸ்தி சேர்றதுக்கு காரணமே they will repeat many things to as based on the request. ஸோ அப்போ வந்து ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா when you teach you will get more you will get the opportunity to gain more knowledge. ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் இதுல இருந்து. there is no, for example எங்க விட்டோம், ஸோ have fallen into the material conception. அதை விடுத்து நம்ம வந்து கொஞ்சமா சொல்லி கொடுத்துட்டு இது எல்லாமே அவங்களே படிச்சுக்கிட்டோன்னு விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், that will be very wrong guidance. because ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே அது வந்து கரெக்டான கைடன்ஸ்ல சொல்லி கொடுக்கணும். உள்ளதை உள்ளபடி அங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்லி கொடுக்கணும். ஸோ அண்ட் தே ஹவ் ஃபெயில் டு சாண்ட் த ஹோலி நேம். சில பேர் வந்து சாண்டிங்கே பண்ண மாட்டாங்க, ப்ரீச் பண்ணக்கூடிய ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இதுலயும் வந்து வந்துருவாங்க. ஆனா அப்படி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உண்மையான ஞானத்தை அவர்களால் வந்து அறியவும் முடியாது. அதுக்கப்புறம் வந்து அவங்களால வந்து இந்த ப்ரீச்சிங் இதுல வந்து கண்டினியூ பண்றதும் கடினமாகிவிடும். ஏன்னா த ரியாலிட்டி அந்த ஒரு அதாவது பாத்தீங்கன்னா ஞானத்தை வந்து விருதி செஞ்சுக்கக்கூடிய மார்க்கத்தையே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் நாட் என்டர்டு. அதனால தட் இஸ் த பேசிக் ரீசன். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம ஜபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மிகவும் முக்கியம். ஸோ தீக்ஷா த பிகினிங் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் லைஃப். இட் இஸ் நாட் அ ரிச்சுவல் பட் எ கண்டினியூஸ் கிராஜுவல் ப்ராசஸ். அது வந்து ஒரு ரிச்சுவல் கிடையாது. ஸோ நாம வந்து இந்த பக்தி மார்க்கத்துல முன்னேறதுக்கு வந்து தீட்சை என்பது மிகவும் முக்கியம். ஸோ குவாலிஃபிகேஷன் ஆஃப் தீஷா பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்இன்ட்ரெஸ்ட் இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இதுல இருந்து நம்ம வந்து விலக்கி இருத்தல். இன்ட்ரெஸ்டட் இந்த டிரான்சிடென்டல், ஆன்மீகத்துல முன்னேறதுக்கான நமக்கு ஆர்வம் இருக்கணும். மஸ்ட் பி ப்ரிப்பேர் டு பிராக்டிஸ் ஆஸ்டரிட்டிஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தவங்களும் இந்த இதெல்லாமே பண்றோம் இல்லையா, உடல் தவம், வாக்குத்தவம், மனத்தவம், இது எல்லாத்தையுமே நம்ம பிராக்டிஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். செலிபசி என்பது பிரம்மச்சரியம். கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட், மனதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும் நம்ம ரெடியா இருக்கணும். ப்ரிப்பேர் டு ஃபுல்லி சரண்டர் டு கிருஷ்ணா வயா எ குரு. ஸோ பகவானுக்கு நம்ம முழுமையாக நம்ம வந்து சமர்ப்பணம் ஆவதற்கும் நம்ம தயாராகணும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா குவாலிஃபிகேஷன்ஸ் டு டேக் எ தீக்ஷா. ஸோ பிரகிருதி பக்தா, கனிஷ்ட அதிகாரி, மத்தியமா அதிகாரி. ஸோ மத்தியமா அதிகாரி ஆல்ரெடி நான் இது செகண்ட் டைம் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா வர்ஷிப் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் as the highest object of love makes friends with the Lord's devotees, is merciful to ignorant and avoids those who are envious by nature. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் ஆக்சுவலி. ஸோ வேற ஏதாவது இருந்தா பார்க்கலாம். everyone is invited to join the movement. கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட்ல என்னன்னாக்கா there is no restriction, you can join. ஸோ நிறைய இடங்கள்ல இருக்கு, யூ கேன் கோ அண்ட் டூ த சர்வீஸ். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இஃப் யூ டோன்ட் ஹேவ் த டிவோட்டி அசோசியேஷன், நம்ம வந்து தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த மேண்டேட்டரி திங். மூணு இருக்கு. ஒன்னு ஜபம், ரெண்டாவது பிரசாதம், மூணாவது டிவோட்டி அசோசியேஷன். நாம பக்தி பாதையில வந்து கண்டினியூஸா இருக்கணும்னா இந்த மூணும் நமக்கு கண்டிப்பாக தேவை. நம்ம எங்கேயாவது லேகிங் இருந்தாலும் நம்மளுடைய டிவோட்டி அசோசியேஷன் இருந்தா அவங்க நமக்கு அதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதுல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்டினியூஷன்ல போயிடலாம். நம்ம வந்து உத்தம அதிகாரி பத்தி நம்ம பேசணும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய சரிதாமிருத்தம் அந்தியலீலையில பாத்தீங்கன்னாக்கா தீக்ஷகாலே பக்தா காரே கரே ஆத்ம சமர்ப்பணா ஷைகாலே கிருஷ்ண தாரே கரே ஆத்ம சமா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா at the time of initiation, தீட்சை வாங்கிக்கும் பொழுது when a devotee fully surrenders to the service of Lord, அதாவது பகவானுடைய பாதங்களுக்கு அவங்க பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சேவை செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்து ஒருத்தர் வந்து சரணாகதி அடைந்து விட்டால் பகவான் அக்செப்ட்ஸ் him to be as good as he himself. தன்னுடைய இன்னொரு ரூபமாகவே பகவான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்ட்டு வந்து நம்ம சைத்தன்ய சரிதாமிரதத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு இடத்துல தீட்சை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா பக்தி சந்தர்ப்பா அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவ கோஸ்வாமி சொல்லியிருக்கார். திவ்யம் ஞானம் யதோ தாத்யாத் குறியாத் பாபஷ்ய சங்கஷ்யம் தஸ்மாத் தீக்ஷேஷு ஷா புரோக்தா தேசிகை தத்வ கோவிதகை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பை தீக்ஷா ஒருவர் தீட்சை எடுத்துட்டாங்கன்னாக்கா ஒன் கிராஜுவலி பிகம்ஸ் டிஸ்இன்ட்ரெஸ்டட் இன் த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக சுகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா we will leave the அதுல இருந்து நம்ம டிட்டாச்மெண்ட் ஆயிடும் அண்ட் கிராஜுவலி பிகம்ஸ் இன்ட்ரெஸ்டட் இன் த ஸ்பிரிச்சுவல் லைஃப். அதுக்குதான் பேசிக்கலி வந்து பாத்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல ரிஷி முனிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தீட்சை வாங்கின்றது அதனாலதான்.
So for advancement in the spiritual life, பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா 6.1.13 அந்த ஸ்லைட்லயும் கொடுத்துருக்காங்க. தபசா பிரம்மச்சாரியேன ஷாமேனா சா தாமேன சா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாமேன்றது வந்து அதாவது ஸ்தலம், சமேனா பிரம்மச்சரியேன ஷாமேனா, அதாவது பாத்தீங்கன்னா when a person is serious about accepting a தீக்ஷா எடுத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய, he must practice first என்னன்னாக்கா austerities, கைங்கரியங்கள், பகவானுடைய கைங்கரியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும். செலிபசி பிரம்மச்சரியத்தை வந்து அனுஷ்டிக்கணும். மனதையும் உடலையும் பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல்ல வைக்கணும். ஸோ அன்வான்ட் திங்ஸ், நான் சென்சிக்கல் திங்ஸ்ல எல்லாம் நம்ம வந்து இன்வால்மெண்ட் ஆகக்கூடாது. ஸோ இஃப் ஒன் இஸ் ப்ரிப்பேர்ட், அந்த மாதிரி யார் ப்ரிப்பேர் அண்ட் இஸ் டிசைரஸ் ஆஃப் ரிசீவிங் த ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட், அதாவது பாத்தீங்கன்னா திவ்யம் ஞானம், he is fit to become initiated. So திவ்ய ஞானம் is called as தத் விக்ஞா, அதாவது பகவானை பற்றிய ஞானம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா திவ்யம் என்றாலே பகவான் தான். ஸோ தெய்வீகம் திவ்யம் எல்லாமே ஒண்ணுதான். ஸோ திவ்யமானது இந்த உலகத்துல எதுன்னா பகவானை பற்றி தெரிந்து கொள்வதுதான் நமக்கு எல்லாமே திவ்யமான ஞானம். நாலேஜ் அபவுட் த, ஆனா அதை வந்து யார்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு குரு மூலியமா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம குருனுடைய அனுகிரகம் தேவை. வித்தவுட் குரு we will not able to take the தீக்ஷை, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். So one should not accept a spiritual master without following his instructions. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து குருவா நம்ம ஜிக்னாஷுனாக்கா நம்ம we have the inquisitive nature, நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா கேள்வி கேட்கக்கூடிய தன்மை நமக்கு வந்து மேலும் மேலும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. இந்த பக்தி பாதையில வந்து நமக்கு கண்டிப்பா வந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. தட் இஸ் கால்ட் ஜிக்னாஷு, மீன்ஸ் இன்க்வெஸ்டிக்கா நம்ம வந்து கேட்கறது. ஸோ அப்ரோச்சிங் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ யாரை வேணாலும் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா ஏத்துக்க முடியாது இல்லையா. ஸோ குரு பரம்பரையில வந்தவங்கள தான் நம்ம ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நம்ம ஒபே பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. blindly we have to follow him, that is very important. Nor should one accept a spiritual master just to make fashionable show of spiritual life. எனக்கும் ஒரு குரு வேணும்ன்றதுக்காக போயிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு குருவை தேடி போகவே கூடாது. ஜிக்னாஷு மீன்ஸ் வெரி இன்க்வெஸ்டிக், அதாவது நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நாலேஜை வந்து நம்ம வந்து அக்வயர் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா. தட் இஸ் கால்ட் அஸ் இன்க்வெஸ்டிக். ஸோ டிரான்ஸ்டென்டல் சயின்ஸ் ஜிக்னாஷு என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொள்வது, நிறைய கேள்விகள் கேட்டு அடக்கத்துடன் குரு கிட்ட கேள்விகள் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். So next பாத்தீங்கன்னா one who is actually initiated by a bona fide spiritual master and when he is seriously engaged in the service of the Lord, he should be accepted as a madhyama adhikari. So this is the qualification for a madhyama adhikari. So chanting mahamantram is a sublime. See, இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். offenselessly, அதாவது offenselesslyனாக்கா without any offense we have to chant. ஸோ அதுதான் வந்து அது நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவானே அவங்கள வந்து தன்னுடைய சுரூபமாக அவர் வந்து எடுத்துக்கொள். there is no difference between him and us அப்படிங்கறத வந்து சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ சைத்தன்ய சரிதாமிரதத்துல பாத்தீங்கன்னாக்கா யஹார கோமல ஸ்ரத்தாஷே கனிஷ்டா ஜனா கர்மே கர்மே தேன் ஹோ பக்த ஹி வே உத்தமா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வந்து கனிஷ்ட அதிகாரி இல்லையா. அதாவது அவங்களுடைய நம்பிக்கை ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க வந்து எவ்ரி திங் தே வில் பி கன்சிடர் அஸ் உடல் ரூபமா தான் பார்ப்பாங்க, ஆன்ம ரூபத்துல பாக்குறது கிடையாது. எவ்ரி ஒன் பிகின்ஸ் இன் தட் ஃபேஸ் தான். நம்ம எல்லாருமே கனிஷ்ட அதிகாரியில தான் நம்ம வந்திருக்கோம். போக போக தான் நம்ம மத்தியம அதிகாரி, அதுக்கப்புறம் உத்தம அதிகாரியா ஆகிறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஆனா இனிஷியலி வந்து நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா கனிஷ்ட அதிகாரி தான். 64 ரவுண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தார் யாரு, சித்தாந்த சரஸ்வதி தாகூரா. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய இந்த உலகத்துல வந்து 64 ரவுண்ட்ஸ் பண்றது என்பது நமக்கு டைமும் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்படிங்கறதுனால 16 ரவுண்ட்ஸ் அட்லீஸ்ட் தான் பிரபுபாதா அவங்க சொல்லி போயிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ பத்தித்த பாவனா, அதாவது பத்திதா என்பது ஃபாலன், அதாவது கீழே விழது. ஸோ யார் நாம் எல்லாருமே கீழே விழுந்த ஆத்மாக்கள் தான். நம்மள வந்து கரை சேர்க்கறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு இருக்கக்கூடிய குரு தான். ஸோ அதுதான் அவங்களுக்கு தான் வந்து பத்தித்த பாவனா அப்படிங்கிறது வந்து பேர் ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா லார்ட் சைத்தன்ய மகாபிரபு ஹூ இஸ் த ஃபேமஸ், அவரை தான் பத்தித்த பாவனா, த டெலிவரர் ஆஃப் த ஃபாலன். அவர் தான் சங்கீர்த்தன் மூமெண்ட்டை வந்து எடுத்துட்டு வந்தவர் ஆக்சுவலி. ஸோ பகவானுடைய நாமங்கள் இந்த கலியுகத்துல வந்து நம்ம அதை செஞ்சாலே போறோம், அதை விட வேற எதுவுமே வந்து உத்தமமானது கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஆஸ்க் லார்ட் ஹவ் எ வைஷ்ணவா குட் பி ரெகக்னைஸ்ட். ஒரு வைஷ்ணவரை நம்ம எப்படி ரெகக்னைஸ் பண்றது அப்படிங்கறது வந்து பார்க்கணும். பிரபு காஹே யானிஹா முகே சுனே ஏக பாரா கிருஷ்ண நாம ஷே பூஜ்யா ஸ்ரேஷ்ட சப்தஹாரா.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா இஃப் ஒன் ஹியர்ஸ் எ பர்சன் சே ஈவன் ஒன்ஸ் வேர்ட், ஒரு வாட்டியான கிருஷ்ண மந்திரத்தை சொன்னாங்கனாக்கா that person should be accepted as the best man out of the common group. அதாவது எதுவுமே சொல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள he should be considered as a best person அப்படின்னு சொல்லிட்டு. this is also one of the identification as a Vaishnava as per the Chaitanya Charitamrita மத்திய லீலை பிரகாரம். அத்தேவா யான்ரே முகே ஏக கிருஷ்ண நாம ஷே ஏ வைஷ்ணவா கரிஹா தன்ஹாரா சம்மானா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா one who is interested in chanting the holy name of Krishna, பகவானுடைய நாமங்களை யார் உச்சரிக்கிறதுக்காக வந்து அதாவது மனசளவுல வந்து they show the interest and who by practice like to chant Krishna names should be accepted as a Vaishnava. So இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா we have to accept them as a Vaishnava. பகவானுடைய நாமங்களை சொல்றதுக்கு அவங்களுடைய விருப்பமும் இல்லைன்னா பகவானுடைய நாமங்களை ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கவங்க இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வைஷ்ணவானாக நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. The conclusion is that anyone who is trying to advance in Krishna consciousness by regularly chanting the holy name should always be respected by Vaishnavas. So யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் பகவானுடைய நாமங்களை வந்து வாசிக்கிறாங்களோ அவங்கள ஒரு வைஷ்ணவாவா நம்ம வந்து என்னைக்குமே வந்து மரியாதை செலுத்தணும். So இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. On the other hand, we have witnessed some of the contemporaries who are supposed to be great preachers have gradually fallen. இது ஆல்ரெடி சொல்லிட்டேன். If a preacher is preaching without chanting means they will certainly fall down. ஸோ நமக்கு வந்து கண்டிப்பா வந்து நம்ம ப்ரீச் பண்ணும்பொழுது வி ஹாவ் டு சாண்ட் தட். அதனாலதான் வந்து திஸ் இஸ் த பிகாஸ் ஆஃப் திஸ் கிரைட்டீரியா ஒன்லி ஐ திங்க் ஃபர்ஸ்ட் நான் வந்து கிளாஸ் எடுக்க போறேன்னு என்பது முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபு கேட்டது என்ன, நீங்க 16 ரவுண்ட்ஸ் பண்றீங்களா அப்படின்னு தான் கேட்டாங்க. ஸோ 16 ரவுண்ட்ஸ் பண்றவங்களுக்கு தான் தட் இஸ் த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. எதுக்குன்றது ரீசன் நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி இட் ஹஸ் பீன் ஃபாலோட். ஸோ இங்க இஸ்கான்ல ஒரு என்ன இதுனாக்கா they are following whatever is given there. ஸோ எப்பவுமே நாம வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஸோ ஸ்ரத்தா, ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா a person whose conclusive knowledge of Shastras is not very strong and who has developed a firm faith in chanting Hare Krishna Maha Mantra and who is also undeterred in the execution of prescribed devotional service should be considered as a Madhyamadhikari. எல்லா வேத சாஸ்திரங்களும் தெரியணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா ஒருத்தர் வந்து ஒரு ப்ரீச்சரா இருந்து இஃப் இஸ் டூயிங் 16 மகாமந்திர ஜபம் பண்றாங்கனாக்கா ஈ ஷுட் பி கன்சிடர்ட் ஆஸ் அ மத்தியம அதிகாரி. அதுதான் வந்து சச் அ பர்சன் இஸ் வெரி ஃபார்ச்சுனேட்ன்ட்டு சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலையில பாத்தீங்கன்னாக்கா 27.67 ஸ்லோகத்துல வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருக்கார். மத்தியம அதிகாரி இஸ் எ ஸ்ரத்தாவன், நம்பிக்கை, staunchly faithful person and is actually a candidate for further advancement in the next level போறதுக்கு வந்து is into that process அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்ரத்தாவன் ஜனஹே பக்தி அதிகாரி உத்தம மத்தியம கனிஷ்ட ஸ்ரத்தா அனுஷ்ராரி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா one becomes qualified as a devotee on the elementary platform, the intermediate platform. Intermediate வந்து மத்தியம், elementary is kanishta and highest is the uttama. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து ஸ்ரத்தா சப்தே விஸ்வாசகே சுபத்ர நிச்சய கிருஷ்ண பக்தி கையிலே சர்வ கர்ம கிருத்த ஹயா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சேவை புரிந்து ஒன் ஆட்டோமேட்டிக்லி பெர்ஃபார்ம்ஸ் ஆல் சப்சிடரி ஆக்டிவிட்டிஸ். அதை நாம இதுல வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய கைங்கரியங்கள் அனைத்தையுமே நாம செஞ்சுட்டு தான் இருப்போம். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை கண்டிப்பாக செய்வோம். அதோட பகவானுடைய பக்தி தொண்டும் நம்ம வந்து செய்கின்றோம். ஸோ திஸ் கான்ஃபிடென்ட் ஃபேம் ஃபார் ஃபேவரபிள் டு டிஸ்சார்ஜ் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் கால்ட் அஸ் ஸ்ரத்தா. ஸ்ரத்தா என்பது நம்பிக்கை. ஸோ அதுதான் மீனிங்கே. நம்பிக்கை, யார் மேல நம்பிக்கை? பகவான் மேல நம்பிக்கை. தட் இஸ் த பிகினிங் ஆஃப் த கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அப்படின்றது. நம்ம ஃபெய்த் மீன்ஸ் ஸ்ட்ராங் ஃபெய்த். இது நம்ம தெரிஞ்சு திஸ் இஸ் த கரெக்ட் வே ஆஃப். இது வரைக்கும் நான் வைக்கிறேன். அதாவது நம்ம நாளைக்கு வந்து இதனுடைய கண்டினியூவேஷன் கொஞ்சம் இருக்கு, அதை நாளைக்கு பார்த்துடலாம். நம்ம ஐ டோன்ட் வாண்ட் டு கண்டினியூ. இப்போ கிளாஸ் இருக்கு. ஐ வில் ஸ்டாப் ஹியர். எங்க வச்சிருக்கோம் நம்ம வந்து உத்தம அதிகாரி ஸ்ரத்தா வரைக்கும் பண்ணியிருக்கேன் நான். வி வில் 2 பேராகிராஃப் நாளைக்கு பண்ணிக்கலாம். வித் திஸ் ஐ ஸ்டாப். ஹரே கிருஷ்ணா. ராதிகாமா, நீங்க அது கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி அது போட்டுருங்கம்மா இவங்களுக்கு. ஆமா மேம். அதர்வைஸ் they will not be able to do it. ஓகேங்களா? Yes ma'am. Gayatri is not reachable ma'am. I'm just trying to get in touch.